நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இருதய நோய் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் சூடு இருக்குதும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் பலவீனம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம செம்பருத்தி சர்பத்தை வந்து நம்ம வீட்டிலே வந்து எப்படி மேக் பண்ணி யூஸ் பண்ணலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சிம்பிளாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நண்பா, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செம்பருத்தி சர்பத்தை வந்து நம்ம வீட்டிலே மேக் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஒரு 4 இன்க்ரீடியன்ட். அது என்னென்னு ஃபஸ்ட்டாக பார்த்துடலாம். செம்பருத்தி பூ வந்து ஒரு 100 கிராம் அளவு, சர்க்கரை வந்து ஒரு 3/4 கிலோ அளவு, அதே மாதிரி எலுமிச்சை சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ml அளவு, தேன் ஒரு 100 ml அளவு. இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செம்பருத்தி பூவை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சர்க்கரை மற்றும் எலுமிச்சை பழச்சாறு இதை ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா நீங்கள் சூடு பண்ணிவிட்டு ஒரு பதத்தில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை இறக்கிட்டு அதனுடன் தேன் சேர்த்து எல்லா ஐட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்க்ரீடியண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழச்சாறு எல்லாமே அந்த பூ செம்பருத்தி பூவெல்லாம் வந்து நல்லா வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வடிகட்டி வச்சுட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சுருங்க. அதை மூடி ஒரு நாள் பத்திரப்படுத்தி நீங்கள் வச்சிட்டாலே போதும், உங்களுக்கு செம்பருத்தி சர்பத்து தயாராகிடும். அதை வந்து எதில் கலந்து சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலில் தாராளமாக சாப்பிட்லாம், அதே மாதிரி தண்ணியில் தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு 100 ml தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மூடி அளவு, அதாவது நம்ம பாட்டில் மூடி 2 மூடி அளவுக்கு ஒரு 10 mlக்கு நீங்கள் கலந்து சாப்பிட்லாம். இதை கலந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு பலவீனமாக இருக்கிறவங்க, காலையில் வேலைக்கு போயிட்டு வரவங்க பார்த்திங்கன்னா சாயங்காலம் ரொம்பவே வந்து சோர்னஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி சர்பத்தை வச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திச்சி சுறுசுறுப்பாக ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சோர்ந்து போகிற குழந்தைங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி சர்பத்தை வச்சு கொடுக்குறதுனால உடல் சூடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பலம் கிடைக்கிறதுக்கு, இருதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து குழந்தைங்கள், பெரியவங்க, இல்லை வயசானவங்க யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி சர்பத்தை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்பவே வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரியான உடம்பு பலவீனமாக இருக்கிறவங்க இருதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு வேண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி சர்பத்தை வந்து இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் ரொம்ப டீப்பாகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே நீங்கள் இந்த செம்பருத்தி சர்பத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பெரியவங்களை ஆகிறதுக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரவே வராது. அதுக்கப்புறம் இதை ரெகுலராக கன்டினியூ பண்ணுறதால தாராளமாக கன்டினியூ பண்ணலாம். இதுக்காக எந்த ஒரு மருத்துவமனைக்கும் போக அவசியம் இல்லை, எந்த ஒரு மாத்திரையும் மருந்தும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவசியம் கிடையாது. நேச்சுரலாக நம்ம வீட்டிலே வந்து மேக் பண்ணி கொடுக்குற மாதிரி எங்கே போனாலும் வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி சர்பத்தை வந்து உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் கொடுத்து அவங்க உடம்பு பலவீனமாகிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு உதவி பண்ணுங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படி ரிசல்ட்டு கொடுத்தா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட் தான் இந்த அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணணும்பா.